ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஐ எம் அம்மு. இன்றைக்கி வந்து கிங்கா ஃப்ரூட் துரியன் ஃப்ரூட் சாப்பிட்லான்னு போகிறோம். இதுதான் சீசன், அதனால் சரி சாப்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு கேலாம்பகூர் வந்து கிளம்பிட்டோம். சிங்கப்பூரில் வந்து எல்லா இடத்துலையுமே துரியன் ஃப்ரூட் கிடைக்கும். ஆனால் கேலாம்பகூரில் பார்த்திங்கன்னா நிறையா ஷாப் இருக்கும். அங்கே ப்ரைஸுமே வந்து எல்லா இடத்தை விடவே கம்மியாகவே கிடைக்கும். ஆஃபர்ஸுமே நிறையா வச்சுருப்பாங்க. 2 எடுத்தால் ஆஃபர், 3 எடுத்தால் இவ்வளோ ஆஃபர்னு சொல்லிட்டு நிறையாவே வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா $2 ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே வெளியிலலாம் உள்ள ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து $15 தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து சீப்பாகவே கிடைக்கும். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாரி வாங்கிக்கலாம். இங்கே நம்ம முழு பழமாகவே வாங்கி கட் பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா அவங்க கட் பண்ணியே பேக் பண்ணி வச்சுருப்பாங்க, அது கூட சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். துரியன் ஃப்ரூட் வந்து நம்மளாலலாம் கட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த முள்ளுலாம் குத்தும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷாப்லேயே தான் கட் பண்ணி சாப்பிட்டு போகணும். முழு பழத்தை வாங்கும்போது நாமளாக தான் சூஸ் பண்ணி கொடுக்கணும், அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. இது துரியன் ஃப்ரூட் சீசன்ன்றதுனால ப்ரைஸ் எல்லாமே கம்மியாகவே கிடைக்கிது. இந்த துரியன் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா மலேசியாவிலேருந்து தான் வருது. அப்படி இல்லைனா இந்தோனேஷியா, தாய்லாண்ட்லேருந்து கூட வரலாம். இந்த துரியன் ஃப்ரூட்மே நிறைய வெரைட்டி இருக்குது. நம்மளுக்கு எந்த துரியன் ஃப்ரூட் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு ப்ரைஸ் இருக்கும். இது நாங்கள் வாங்குறது பார்த்திங்கன்னா $10. இதே ஃப்ரூட் வந்து நிறைய விலையிலையுமே இருக்குது. ஒரு துரியன் ட்ரீயோடைய லைஃப்பை பொறுத்து தான். ஒரு ட்ரீ பார்த்திங்கன்னா 50 இயர்ஸ் ஓல்டாக இருக்கும், இன்னொன்று 100 இயர்ஸ் ஓல்டாக இருக்கும். அதெல்லாம் ரொம்பவே எக்ஸ்பென்சிவான ஒரு துரியன் ஃப்ரூட்டு. இப்போ $10 பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சின்ன வயசு மரமாக தான் இருக்கும். இதுவே 100 இயர்ஸ் ஓல்டுலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. இந்த ஃப்ரூட்டை கட் பண்ணி நாங்கள் இங்கேயே தான் சாப்பிட்டு போயிடுவோம். ஏன்னா இந்த ஃப்ரூட்டை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடணும்னு நினச்சா வீடு ஃபுல்லாகவே இதோட வாசனை வந்துடும். இங்கே பஸ்ஸு எம்ஆர்டிலையுமே இதை எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஏன்னா எடுத்துகிட்டு போனால் ஃபைன் போட்டுருவாங்க. துரியன் ஃப்ரூட் சாப்பிடும்போது கண்டிப்பாக ஹேண்ட் க்ளவுஸ் போட்டு சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே கையில் வந்து துரியன் ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பழத்தை வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்லாம் அந்த மாதிரிலாம் நினைக்கவே கூடாது. ஏன்னா வீடு ஃபுல்லாகவே அந்த ஃப்ரூட் ஸ்மெல் வந்து ஸ்ப்ரெட் ஆகியிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடையிலேயே வந்து அந்த ஃப்ரூட்டை சாப்பிட்டு கையை நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போகிறது நல்லது. இதோட சுவை எப்படி இருக்குன்னா நல்லா க்ரீமியாக பட்டர் போல் இருக்கும். எப்படி மாம்பழத்தை வந்து நம்ம கொட்டையிலேருந்து சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஜாக் ஃப்ரூட் ரொம்ப ஓவர் பழமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டுமே மைல்டாக சூப்பராக இருக்கும். துரியன் ஃப்ரூட்டை வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து கடையில் விற்கும் போதெல்லாம் அந்த இடம் க்ராஸ் பண்ணும்போது எனக்கு அந்த ஸ்மெல் வாமிட் வர மாதிரியே இருக்கும். என்னடா இது ஸ்மெல்லுன்ற மாரி இருந்தது. இதில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க இதை சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் நானும் என் ஹஸ்பண்டுமே இதை ட்ரை பண்ணோம். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றப்ப இதை ஒரு மருந்தாக நினச்சி தான் நாங்கள் சாப்பிட்டோம். சுத்தமாக சாப்பிடவே முடியல. செகண்ட் டைம் சாப்பிட்றப்ப ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு. ஸ்மெல்லு தான் ஒரு மாதிரி இருந்தது, ஆனால் டேஸ்ட்டு வந்து ஓகேவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட் பார்த்திங்கன்னா எங்களுடைய ஃபேவரட் லிஸ்ட்டில் வந்து ஆட் ஆகிடுச்சு. ஆரம்பத்தில் இதோடைய வாசனை வந்து கொமட்டுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பழம் சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறமா அதுவுமே போயிடுச்சு. இந்த துரியன் ஃப்ரூட்லேயே வந்து கோல்டன் கலரில் ஒன்று இருக்கும், அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். லைட் எல்லோவாக இருக்கிறது வந்து கொஞ்சம் மைல்டான டேஸ்ட்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கோல்டன் கலரில் இருக்கிறது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் ப்ரைஸுமே அதிகம். ஊரில் துரியன் ஃப்ரூட் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். கிடைச்சாலுமே விலை வந்து ரொம்பவும் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இங்கே கிடைக்கிறப்ப அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது, அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். துரியன் ஃப்ரூட் சாப்பிட்டதுக்கப்புறமா உடம்பு வந்து லைட்டாக ஹீட் ஆகுற மாதிரியே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இளநீ இல்லைன்னா உடம்பை கூலாக்குற மாரி சாப்பிட்றது நல்லது. உங்களுக்குமே துரியன் ஃப்ரூட்லாம் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதை ட்ரை பண்ணாமல் விடாதீங்க. அதோடைய டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதில் மெடிக்கல் பெனிஃபிட்ஸுமே நிறையா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா பாய்.